நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது கூறின வார்த்தைகள், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நிச்சயமாய் காண்பாய். உன் பிரச்சனைகள் மத்தியிலே, உன் போராட்டங்கள் மத்தியிலே, உன்னுடைய எதிர்ப்புகளின் மத்தியிலே நீ தேவனை விசுவாசித்தால், நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால், மரித்து உயிர் தெழுந்த அந்த மெய்யான தேவனை நீ விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒரு சில பிரச்சனைகள் வழியாக நீ கடந்து செல்லலாம், ஒரு சில போராட்டங்களின் வழியாக நீ கடந்து செல்லலாம், ஒரு சில சோதனைகள் வழியாகவும் கூட நீ கடந்து செல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தை மாத்திரம் நீ நன்றாக ஞாபகப்படுத்திக்கொள். தேவன் அவர் உன்னை கைவிடவில்லை, அவர் உன்னை மறந்து போகவில்லை. நீ அவர் மேல் எவ்வளவு விசுவாசம் வைத்திருக்கிறாய் என்பதை சிந்தித்து பார். ஏனென்றால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஏற்ற நேரத்தில், ஏற்ற காலத்தில் தேவன் உனக்கு முன்குறித்து வைத்ததை யாரும் பறிக்க முடியாது, யாரும் அழிக்கவும் முடியாது. வசனம் கூறுகிறதைப் போல அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோமே. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும், ஒரு சில காரியங்கள் அல்ல, சகலமும் முற்றிலுமாக நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோமே. விசுவாசத்தை மாத்திரம் விட்டுவிடாதே. உன்னுடைய விசுவாசம் இந்த உலகத்தை ஜெயிக்கும். உன்னுடைய விசுவாசம் உன்னுடைய சோதனைகளையும் உன்னுடைய போராட்டங்களையும் நீ சந்திக்கும் எதிர்ப்புகளையும் மேற்கொள்ளும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை உன்னுடைய பிரச்சனைகளிலே, உன்னுடைய போராட்டங்களிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய வேலையிலே, உன்னுடைய படிப்பிலே, உன்னுடைய குடும்பத்திலே நீ காண்பாய். உன்னுடைய விசுவாசம் யார் மேல் இருக்கிறது? ஜெயம் கொண்ட இயேசு கிறிஸ்துவின் மேலே, மரித்து உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் மேலே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இயேசு கிறிஸ்துவின் மேலே. அந்த இயேசு கிறிஸ்து என்ற பெயருக்கு இந்த உலகமே நடுங்கும். சர்வ சிருஷ்டிகளும் சர்வ சேனைகளும் நடுங்கும். ஏனென்றால் அவர் மகா பெரியவர், நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் மேல் நீ வைத்திருக்கும் விசுவாசத்தை விட்டுவிடாதே.